மாமா ஒரு கை குழந்தை வேற, அந்த பிள்ளையை நிறுத்திட்டோம் 1வது வார்டுல. அந்த நான் குடியிருக்கிற ஊரினுடைய தலைவரே நான் தான், ஊர் தலைவர், ஊர் குடும்பம்னு சொல்றோம்ல, அந்த பொறுப்பு பதவி கொடுத்துருக்காங்க. அந்த ஊர்ல என்னை கேட்காம யாரையும் ஒருவர் நிறுத்திட்டான்னு என் பேரை போட்டு விட்டுட்டான். அக்கா மகனுடைய பேரை போட்டான். அப்புறம் 2 நாள் அவனோட போராட்டம். நான் என்னுடைய பிள்ளையை நிறுத்தி இருக்கிறேன் நாம் தமிழர்ல, நீ என்னப்பா போட்டிக்கு போட்டுட்டேன்னு. அப்புறம் 2-3 பேர்ட்டும் கொஞ்சம் வம்பு பிடிச்ச பையன். அப்புறம் 2 பெரியாட்கள் சொல்லி, தாத்தா பேரன் உறவு இருக்க வேண்டுமே, ஆனால் நாம் தமிழர் பிள்ளைக்காக நீ இன்றைக்கு திரும்ப பெறணும் மனுவை, இல்லைனால் உறவு முறிஞ்சு போகணும்னு சொன்னேன். தாத்தா இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லி 1 மணிக்கு வண்டி எடுத்துட்டு ஓடி இருக்கான். ஓடின வேகத்தில் விபத்து. தம்பிகிட்ட சொன்ன கலைஞ்சது, தொலைபேசி இருந்தது. தாத்தா போட்ட சத்தத்தில் ஓடுனா 2 வண்டி மோதி பாளையங்கோட்டை மருத்துவமனையில் கொண்டு சேர்த்திருக்கிறாங்க. அப்புறம் அப்பவும் விடலை, உடனே பேரூராட்சி மன்றத்தில் இருந்த ஒரு நண்பரிடம் சொல்லி தேர்தல் அலுவலருக்கு ஒரு மகிழுந்து ஏற்பாடு செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி அந்த திரும்ப பெறுகிற மனுவில் அவன் கையெழுத்து வாங்கி இன்னைக்கு திரும்ப பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இதுல சமூக குடிமக்கள் சிக்கல் வருது. நாங்க மேல இருக்க மேல தெரு கீழ்புக்க என் தம்பி திருமாவளவன் கொடியேற்றின ஒரு அந்த ஊர் பிள்ளையை தான் நிறுத்தி இருக்கிறோம் நாம் தமிழர் கட்சி சார்பில். எனவே அன்பு தம்பி செந்தமிழன் சீமானை பற்றி சொல்லுகிற போது சாதியை கடந்து, மதத்தை கடந்து, அரசியலை கடந்து நாம் தமிழராக களத்தில் நிற்போம் என்பதற்கு இது ஒரு சான்று. அருமை போராளிகளே, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சின்னம் உழவன் சின்னம், விவசாய சின்னம். நானும் அடிப்படையிலே ஒரு உழவன் தான், 1 ஏக்கர் நெல் பயிரிட்டு தான் வந்திருக்கிறேன். ஆனா ஒரு 15-20 ஆண்டுகளாக வேளாண்மையில் உழவர்களுக்கு வரவே கிடையாது, அதாவது லாபம் கிடையாது. ஆனாலும் நம்பிக்கையோடு இங்க போட்டிருக்கிறோம் இல்லையா, உழவை மீட்போம் உலகை காப்போம். எந்த கட்சியாவது இந்த முழக்கத்தை போட்டிருக்கிறாங்களா? இன்னைக்கு நிறைய பேர் பெரிய பெரிய மாநகராட்சிகளிலே ஜீன்ஸ் முழுக்கால் சட்டை போட்ட பிள்ளைகள் பச்சை துண்டு போட்டுக்கிட்டு போறாங்க. நான் 2-3 பேரை கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்க அண்ணன் சீமான் பச்சை துண்டு போட்டிருக்காரு, அதை பார்த்து நாங்களும் பச்சை துண்டு போட்டிருக்கோம். அப்ப நீ நாம் தமிழர் கட்சியில் இருக்கியா? இல்ல. எதுக்கு போட்டிருக்க? அண்ணன் சீமான் போட்டிருக்காரு, நாங்களும் போட்டிருக்கோம்னு சொல்றான். அப்ப கட்சியை கடந்து இந்த நாம் தமிழர் உறவு இந்த நாட்டுக்குள் எப்படி வளர்கிறது என்பதை அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அந்த வகையிலே அருமை தங்கைகளே, தம்பிகளே, உழவன் எப்படி நம்பிக்கையோடு இந்த உலகை காக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் எத்தனை இழப்புகள் வந்தாலும் தொடர்ந்து அந்த மண்ணுக்குள்ளே குனிந்து கிண்டி கிளறி உழுது வரப்பு வெட்டி வாய்க்கா வெட்டி உரம் போட்டு நட்டு பயிரிடுகிறானோ, அதுபோல நாம் தமிழர் கள போராளிகள் உழவன் சின்னத்தை பெற்ற நீங்கள் உழவன் வைத்திருக்க நம்பிக்கை போல் நம்பிக்கையோடு களமாடுங்கள். உறுதியாக நல்லது வென்றே தீரும் என்று நம்முடைய அண்ணன் சொன்னதை போல உறுதியாக ஒரு நாள் வெற்றி உங்கள் கையில் சிக்கும், அது உறுதி. இதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு. நான் கூட நம்முடைய ஹுமாயூன்ட்ட கேட்டேன், ஐயா கலைஞர் பிறந்த ஊர் திருவாரூர். நீண்ட காலமாக அது தனி தொகுதியாக இருந்ததுனால அவர் போட்டியிட முடியல. வாழ்க்கையின் கடைசி கட்டத்திலே அதை பொது தொகுதியாக அவருக்காக, ஐயா கலைஞருக்காக பொது தொகுதியாக மாற்றி அந்த தொகுதியில் வெற்றி பெற்றார். அந்த பொது தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே பட்டியல் பிரிவை சேர்ந்த ஒரு மகளை நிறுத்தி 26,000 வாக்குகளை அள்ளி குவித்தது நாம் தமிழர் கட்சி. அன்பு தம்பி செந்தமிழன் சீமான், நம்பிக்கையோடு நில்லுங்கள். எங்க தொகுதி சிறுவையிடத்துக்கு பதில் ஓட்டப்படாராம். ஒரு எளிய பிள்ளையை நிறுத்தினாரு. 1.25 லட்சம் ரூபாய் கடன் உடனே வாங்கி செலவு பண்ணேன்னாரு. அந்த தொகுதியில் ஏற்கனவே 2 முறை வெற்றி பெற்ற ஒரு கட்சியின் தலைவர் கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்கு வெறும் 6,000. ஆனா அந்த நாம் தமிழர் பிள்ளை யாருன்னே யாருக்கும் தெரியாது. 1.25 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி என்கிட்ட சொன்னாரு. அவன் குவித்த வாக்குகள் 22,000 வாக்குகள்.
நம்பிக்கை விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையிலே அன்புக்குரிய தம்பிகள், உங்களுக்கு பண வலிமை இல்லை, ஆனால் உங்கள் உள்ளத்திலே தம்பி செந்தமிழன் சீமான் விதைத்த மன வலிமை இருக்கிறது. அந்த மன வலிமையோடு களமாடுங்கள். வெற்றி உங்களுக்குத்தான், வெற்றி உங்களுக்குத்தான். வாகை சூடுவது நாம் தமிழர். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். அடுத்ததாக காளையார்கோவில் பள்ளிவாசலுடைய இமாம் திரு நூருல் முஸ்தகிர் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்படிப்பட்ட ஒரு அழகான சிறப்பான மேடையில் முதலாக பேசுவதற்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தி, அதற்கு அடுத்தபடியாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் நன்றி கூறியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் அனைவருக்கும் நீண்ட நாட்களாக என்னுடைய உள்ளத்தில் நாம் எப்படியாவது உங்களை சந்தித்து ஏதாவது ஒரு மேடையில் பேசிவிட வேண்டும் என்கிற எண்ணம் நீண்ட நாட்களாக உண்டு. கொஞ்ச நஞ்சம் அல்ல, கிட்டத்தட்ட 5-6 ஆண்டுகள் தூக்கமில்லாம சவுதியில இருந்தப்போ நைட்டு ஃபுல்லா தூங்காம அண்ணன் சீமானுடைய வீடியோக்களை கேட்டு கேட்டு தூங்கி சிந்தனையிலே போட்டு புரட்டி கொண்டு தூக்கமில்லாமல் தவித்தவன். எப்படியாவது தாய் நாட்டிலே போய் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருந்து விடலாம், எப்படியாவது அங்கேயே தங்கி விடலாம் என்று புறப்பட்டு வருமானத்தை விட்டு இனமானம் முக்கியம் என்று ஓடி வந்தவன். உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லி காட்டுகின்றேன். இந்த யூதர்களும் சரி, அந்த யூதர்களின் அடிமைகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக போன்ற கட்சிகளாலும் சரி, இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அரசியலை இந்த உலகத்தில் கட்டமைக்கின்றார்கள் என்று நீங்கள் விளங்கிக் கொண்டால், இன்னும் இந்த அரசியல் இந்த நாட்டிற்கு எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு தேவை என்பதை நன்கு அறிந்து கொள்வீர்கள். ஒன்னு இல்ல, வரலாற்றுல ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இந்த எதிரிகள் நமக்கு எதிராக எவ்வளவு சூழ்ச்சி செய்கிறார்கள் தன் சொந்த இன மக்களுக்கு மத்தியில் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோழர்களில் முக்கியமான தோழர் அவர்களினுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூஃபா, இன்றைய ஈரான் ஈராக், அன்றைய கூஃபாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு பின்னால் 10 பேர், இவர்கள் சரி, இவர்கள் செய்வதெல்லாம் சரி என்று சொல்வதற்கு 10 பேர் உடன் நிற்கின்றார்கள். அதற்கு எதிர்த்தரப்பிலே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவருக்கு பின்னால் 10 பேர். இவருக்கும் அவருக்கும் பிடிக்காது, ஆனாலும் இஸ்லாமியர்கள் தான், பெருமானாரின் தோழர்கள் தான், ஆனாலும் இருவருக்கும் பிடிக்காது. பிடிக்காமல் இருந்தாலும் கூட இந்த பிரிவை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திய ரோம் நாட்டினுடைய பேரரசன் ஒருவன் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றான். கண்ணியத்திற்குரிய ரொம்ப மனதை லயிக்கக்கூடிய ஒரு வாசக அமைப்பிலே, கண்ணியத்திற்குரிய முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, உங்களுடைய நாட்டில் உங்களுக்கு எதிராக அலி என்பவர் செயல்படுவதாக நான் கேள்விப்படுகிறேன். நீங்கள் வேண்டுமானால் ஒரு உத்தரவு கொடுத்தால் என்னுடைய நாட்டிலே இருந்து சில படைகளை நான் உங்களுக்கு ஆதரவாக அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் அந்த படையை வைத்துக் கொண்டு உங்களுடைய எதிரியாக இருக்கக்கூடிய, சொந்த இரத்தமாக இருக்கக்கூடிய அலியை எதிர்க்கலாம் என்று ஒரு கடிதம் எழுதுகிறான். கடிதத்தை வாங்கிய முஆவியா, நம்மள மாதிரி யாரா இருந்தா என்ன செய்வோம்? சோரம் போயிடுவோம் இல்லையா? இன்னைக்கு சில பேர் போயிட்டாங்கல்ல,
எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அண்ணன் கல்யாண சுந்தரம் இந்த கட்சியிலிருந்து போனது. அண்ணன் சீமானுக்கு அடுத்தபடியாக நான் கல்யாண சுந்தரம் அவர்களை பேசுவதை ரசித்து ரசித்து பார்த்திருக்கிறேன். அண்ணன் சீமானாவது சில நேரங்கள்ல கோபத்துல எடுத்து பேசிடுவாங்க. ஆனா அண்ணன் கல்யாண சுந்தரம் ரொம்ப பக்குவத்தோட பேசக்கூடிய ஒரு நபர். இவருடைய இழப்பை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. விஷயத்துக்கு வரல, நம்மள மாதிரி ஆளா இருந்தா சோரம் போயிருப்போம். ஆனா அந்த முஆவியா திரும்ப ரோம் நாட்டினுடைய பேரரசனுக்கு கடிதம் எழுதுகின்றார். முதல் வரியே ரோம் நாட்டினுடைய நாயே, என்ன வார்த்தை? ரோம் நாட்டினுடைய நாயே, உனக்கு நான் எழுதிக் கொள்கிறேன், எங்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய சண்டைகளும் பிரச்சனைகளும்